இருக்கீங்களா? திஸ் இஸ் பப்ளி ராஜா ஃப்ரம் பப்ளி வியூஸ். இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம்னா சிக்கன் மிளகாய் பரட்டல், அதுக்கப்புறமா பட்டர் சிக்கன் மசாலா. இந்த சிக்கனை அப்படியே அருமையான சுவையான காரமான மிளகாய் சிக்கன் பரட்டல் ரெடி. அடுத்தது பட்டர் சிக்கன் பண்ண போறோம். சிக்கன் இந்த அளவுக்கு ஆஃப் குக் ஆனா போதும். ஒரு அருமையான பட்டர் சிக்கன் மசாலா ரெடி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திஸ் இஸ் பப்ளி ராஜா ஃப்ரம் பப்ளி வியூஸ். இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம்னா சிக்கன் மிளகாய் பரட்டல், அதுக்கப்புறமா பட்டர் சிக்கன் மசாலா. இது ரெண்டுத்தையும் சமைக்க போறோம். இது எப்படி சமைக்கிறதுன்றது உங்களுக்கு சொல்லி தர போறேன். வீடியோக்குள்ள போலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சிக்கன் மிளகாய் பரட்டல் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அப்புறம் 2 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், அப்புறம் 1/2 டீஸ்பூன் மஞ்சள், 1 டீஸ்பூன் சோம்பு, மிளகு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கோம். அப்புறம் மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 எடுத்திருக்கோம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி 2-2 வெட்டி வச்சிருக்கோம். அப்புறம் தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கோம், பெருசு பெருசாக வெட்டியிருக்கோம். அப்புறம் வெங்காயமும் 2 வெங்காயம் இந்த மாதிரி பெருசு பெருசாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கிறோம். முக்கியமானது இந்த கருவேப்பிலை எடுத்தாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நாம இது எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாமா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம சிக்கனை க்ளீன் பண்ண சிக்கனை அப்படியே எடுத்து குக்கரில் போட்டுக்கலாம். அடுத்தது சோம்பு. ஏற்கனவே இதில் எல்லாமே உங்களுக்கு காட்டிட்டேன். இதை அப்படியே இதில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் போட்டுட்டு திருப்பி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு திரும்ப நல்லா விரவிக்கலாம். இந்த சிக்கன் வேகிறதுக்கு ஒரு 1/2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குக்கரை போட்டு மூடிக்கலாம். விசிலை போட்டுக்கலாம். ஒரு 2 விசில் வச்சா போதும் இந்த சிக்கனை. ஏன்னா இது ரெண்டாவது இன்னொரு ப்ராசஸ் பண்ண போகிறோம். அதனால கரெக்டாக 2 விசிலில் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அப்போதான் சிக்கன் நல்லா வேகும். கிரவுண்ட்நட் ஆயிலை நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். இந்த வெங்காயம் சீக்கிரமாக வேகிறதுக்கு வழக்கம் போல் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்தது 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் வதக்கணும். இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு போயிடுச்சு. இப்போ அடுத்தது இதில் தக்காளியை சேர்த்துக்கலாம். இது பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஏன்னா வெங்காயமும் பெருசாக தான் அறிய போகிறோம், தக்காளியும் பெருசாக தான் அறிய போகிறோம். குக்கர் அவசரப்பட்டு யாரும் திறந்துடாதீங்க. அந்த ப்ரெஷர் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. குக்கர் வந்து ரொம்ப டேஞ்சரஸானது. அதில் விளையாட்டுத்தனமாக யாரும் இருந்துடாதீங்க. யாரும் அவ்வளோ எப்படி கலர்ஃபுல்லாக வெந்திருக்காரு. இந்த சிக்கனை அப்படியே இந்த மிளகாவோடையும் மிளகு ஃப்ளேவர் ரெண்டும் சேர்ந்து ஒரு மாதிரி ஒரு டேஸ்ட் வரும் பாருங்கள். அது சாப்பிடும்போது நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த தண்ணி எல்லாமே வத்துற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணோம். ஆக்சுவலாக இது ட்ரையான டிஷ்ஷு. இந்த டிஷ்ஷை எனக்கு சொல்லி தந்தது வந்து எங்கள் மணிமாமா. அவர் தான் எனக்கு இந்த டிஷ்ஷெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. அவர் தான் என்னோட இன்ஸ்பிரேஷனும் முதல்ல எனக்கு சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு. இப்போ இந்த லிட்டை வச்சு நாம அப்படி மூடிடலாம். நம்ம லிட்டை எடுக்கலாம். இப்போ இதில் முக்கியமான கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள். இந்த மிளகோட ஜூஸும் இந்த மிளகோட ஃப்ளேவரும் இந்த சிக்கனோட ஃப்ளேவர் இது மூணும் சேர்ந்து சாப்பிடும்போது ஒரு நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட் கிடைக்கும். நல்லா காரசாரமாகவும் இருக்கும். நல்லா காரசாரமாக சாப்பிட்றவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய விருந்துன்னே சொல்லலாம். இப்போ அருமையான சுவையான காரமான மிளகாய் சிக்கன் பெரட்டல் ரெடி. இப்போ நம்ம அடுத்தது பட்டர் சிக்கன் பண்ண போகிறோம். பட்டர் சிக்கனுக்கு அரை கிலோ சிக்கன் செஸ்ட் பீஸ் போன்லெஸ் பீஸ் வாங்கியிருக்கோம். தேவைக்கு உப்பு ஒரு அரை ஸ்பூனு, அப்புறம் 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், அப்புறம் 1 ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், அப்புறம் அமுல் பட்டர், தயிர் வந்து ஒரு 4 ஸ்பூனு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போடணும். வெங்காயத்தை பெரிய பெரிய துண்டுகளாக அரிஞ்சிக்கணும். இது 2 வெங்காயம் எடுத்திருக்கோம், அப்புறம் 2 தக்காளி எடுத்திருக்கோம். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த 4 ஸ்பூன் தயிரை அப்படியே இதில் போட்டுக்கலாம். அடுத்தது இந்த காஷ்மீரி மிளகாத்தூள், உப்பு, மஞ்சள் இது மூணுத்தையும் அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 20 நிமிஷம் இதை நல்லா ஊற விட்டுடலாம். பட்டரை கொஞ்சமாக கடாயில் சேர்த்துக்கலாம். ஆனியனை சேர்த்துக்கலாம் ஃபர்ஸ்ட்டு. அடுத்தது தக்காளியும் சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் பட்டர் மசாலா நல்லா ரிச்சாக வேணும்னா இந்த மாதிரி ஒரு 50 கிராம் முந்திரி அதையும் அப்படி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன், உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன். நல்லா நம்ம வதக்கிட்டோம். வதக்கி நல்லா ஆரவும் வச்சுட்டோம். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சியில் மாற்றிக்கலாம். இந்த மசாலாவை இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ கடாயை நம்ம நல்லா சூடு பண்ணிவிட்டு திரும்ப பட்டரை அதில் சேர்க்குறோம். ஏற்கனவே ஊற வச்ச சிக்கனை ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு, போதும். எடுத்து இந்த பட்டரில் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இது ஜென்டலாக அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஆஃப் குக்கிங் பண்ணால் கூட போதும் இல்லை. ஏன்னா நம்ம இந்த திரும்ப வந்து வேக வைப்போம். சிக்கனை எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். லேசாக பட்டர் ஊற்றிக்கலாம். திரும்ப ஊற்றிட்டு அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அப்படியே அதில் போட்டுடலாம். இந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மீதி உள்ளதையும் அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாமே நம்ம லோ ஃப்ளேமில் தான் பண்ணுவோம். அதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம பட்டரில் நல்லா ரோஸ்ட் பண்ண இந்த சிக்கனை திரும்ப அப்படியே உள்ளே போட்டுடலாம்.
இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு நாம் இதை ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ லிட்டை திறக்கலாம். கிட்டத்தட்ட நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம். ஆஹா, இந்த ஸ்மெல் அரோமா எப்படி இருக்குது தெரியுங்களா? ஹோட்டல்லலாம் செய்கிற மாதிரி ஒரு அருமையான பட்டர் சிக்கன் மசாலா ரெடி. இப்போது இதில் கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த 2 டிஷ்ஷையும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். மறுபடியும் இதே மாதிரி வேறு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அன்டில் தென் சைனிங் ஆஃப் ராஜா ஃப்ரம் பப்ளி வியூஸ். பாய்.